जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 16வது நாள் நம்ம இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு ஹரே வந்திருக்கக்கூடிய கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி கேக்குதுங்களா? என் வாய்ஸ் ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, எங்களுக்கு வந்து லெவல் 14 தான் நடந்துச்சு மாதாஜி இன்னைக்கு. லெவல் சாப்டர் 14 சாப்டர் 14 மாதாஜி. எஸ் மாதாஜி. இல்ல பிரபுஜி, நேத்து நேத்து வந்து நாங்க கிளாஸ் 15வது அத்தியாயம் எடுத்துமே. நேத்து எங்களுக்கு வந்து 7 PM மாதாஜி. அதுல வந்து கிளாஸ் நேத்து நடக்கல, சரஸ்வதி பூஜைன்னு சொல்லிட்டு கிளாஸ் போஸ்ட்போன் பண்ணாங்க இன்னைக்கு. ஓகே. சோ அதான் நான் கீதா மகாத்மியம் வந்து 14th படிச்சேன் மாதாஜி. ஓ நோ ப்ராப்ளம் பிரபுஜி, நாளைக்கு சேர்த்து படிச்சிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஆக்சுவலா ஓகே சாப்டர் 16 இன்னைக்கு. மாதாஜி ஓகே. பிரபுஜிங்களும் யாரும் சொல்லலையா? இல்லைங்க மாதாஜி, யாரும் இது இன்ஃபார்ம் பண்ணலைங்க மாதாஜி. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம் பிரபுஜி, நாளைக்கு ஹரே நம்ம கிருஷ்ண பாத்துக்கலாம். இங்க ஓகே. ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா? கேக்குதா நான் பேசுறது கிளியரா? கேக்குதுங்க மாதாஜி. ஓகே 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 பிரபு, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 16வது அத்தியாயத்தை நம்ம பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயத்தோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா தெய்வாசுர சம்பத் விபாக யோகம், தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். சோ இந்த பிக்சர் பார்த்த உடனே என்ன கதை உங்களுக்கு தெரியுது? யாராவது சொல்றீங்களா? சுஷிலா மாதாஜி, சாமிநாதன் பிரபுஜி, இந்த கதை ஏதாவது தெரியுதா? இதை பார்த்த உடனே ஏதாவது தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. மகாபாரதத்துல திரௌபதி சடைய வந்து அறுக்கிற மாதிரி இருக்கு. யாருன்னு பிரபுஜி அவரு? திரௌபதி ஆ? பீமன். உங்க வாய்ஸ் திரௌபதி சரியா கேட்கல. லேடிஸ் வந்து திரௌபதி சடைய. திரௌபதி. ஓகே திரௌபதி ஓகே. பீமன் ஏதோ பீமன் இல்லைன்னா அர்ஜுனன் வந்து தடுக்கிற மாதிரி தலையை பிடிச்சி இழுக்கிற. ஆமா, பஞ்ச பாண்டவர்கள் எங்க இருக்காங்க? இங்க இந்த லேடிஸ் எல்லாம் யாரு? சுஷ்லா மாதாஜி, உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? தேங்க்யூ பிரபுஜி, நல்ல அட்டெம்ப்ட். வேற யாராவது? சுஷ்லா மாதாஜி. கிருஷ்ணனோட அம்மா வாசுகி தேவன், அவங்க வந்து இந்த குழந்தை 8வது குழந்தைய கொல்றதுக்கு அந்த இது அதான் இருக்கலாம். அதான் இருக்கலாம். கரெக்ட் பிரபுஜி, நல்ல அட்டெம்ப்ட். இது ஆக்சுவலா தேவகி அம்மா, கிருஷ்ணருடைய தாய் தந்தையர் தான், நீங்க கரெக்டா சொன்னீங்க. இவங்க தேவகி, இவங்க வந்து வசுதேவர். சோ இது வந்து அவர் தேவகியோட அண்ணன் கம்சன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயத்துக்கு ஏற்ற ஒரு இது பிக்சர்.
தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். நம்ம எதற்காக இதை பத்தி எல்லாம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக. ஏன்னா கடைசியா இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயம் ஞான யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக பகவானிடத்தில் நம்ம எப்படி கனெக்ட் ஆகிறோம் அப்படின்றதான் நம்மளுக்கு வந்து மெயினா அது சொல்லுது. சோ இந்த அத்தியாயத்தோட பெயர் தெய்வீக அரக்க இயல்புகள். ஒரு மனிதர்களுக்கு ஒரு மனுஷனுக்கு உள்ளாரையே இந்த 2 குணங்களும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா தேவகி ஆஹ் அந்த ஃபர்ஸ்ட் வந்து கம்சன் வந்து அண்ணன், அவருடைய அண்ணன் என்ன பண்றாரு, தன்னுடைய தங்கை தேவகியை வந்து வசுதேவருக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கின்றார். அப்ப அவங்களுக்கு நிறைய அந்த அது என்ன சீர் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய சீர் கொடுக்கிறார். இதெல்லாம் அவங்களுடைய பணிப்பெண்கள் நிறைய பேர் கொடுக்கிறார். அப்ப அந்த தேரோட்டுறதை கூட, தேரோட்டி கூட அவர் சொல்றாரு, நீ போக வேண்டாம், நானே போய் என் தங்கையை விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரே தேரோட்டுறார். அவ்வளோ ஒரு நல்ல அண்ணனாக இருந்தார். அந்த வண்டி ஓட்டிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு அசரீரி கேக்குது. இந்த மாதிரி மூடனே, உன்னுடைய தங்கையோட வயித்துல வரக்கூடிய 8வது குழந்தைதான் உன்னுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்க போகுதுன்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றார், தன் கையில இருக்கிற அந்த வாளை எடுத்து உடனே அவங்க தங்கையை கொலை பண்றதுக்காக போறார். அதுக்கு இவ்வளவு நேரம் எவ்வளவு நல்ல அண்ணனா இருந்தார், தேரோட்டி கூட இல்லாம அவரே ஓட்டின்னு வந்தார் இல்லையா. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா வசுதேவர் என்ன சொல்றார், ரொம்ப சமயோஜிதமாக, புத்திசாலித்தனமாக, நம்ம நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பகவத்கீதை வந்து ஒரு மத சார்பான புக் கிடையாது, மதம் சார்ந்த புக் அல்ல, ரிலீஜியஸ் புக் கிடையாது. அது வந்து மேனுவல் ஆஃப் லைஃப், நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்ன்றத நமக்கு கத்து தரக்கூடிய ஒரு புக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றார், வசுதேவர் உடனே சண்டைக்கு போல, அவரு எப்படி என் மனைவியை நீ வந்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் போல. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப புத்திசாலித்தனமாக சொல்றார். முதல்ல அவருக்கு வந்து அந்த ஞானத்தை எல்லாம் ஞான யோகம், அந்த ஆத்ம ஞானத்தை எல்லாம் சொல்றார். ஏன்பா நம்ம இந்த உடம்பு தானே அழிய போகின்றது அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்றார். சாங்கிய யோகத்தை பத்தி சொல்றார், தன்னுணர்வு அதெல்லாம் சொல்றார். அது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து அவன் கேக்குற மாதிரி இல்ல, பொண்ணுதான் அவன், இவர் இருந்தா தானே எனக்கு வந்து இது குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்றதுக்கு போறாரு. அப்ப திருப்பி அவர் சொல்லுவார், உன்னுடைய தங்கை வந்து உன்னுடைய உயிருக்கு வந்து ஆபத்து இல்லைல்ல, அவ வயிற்றுல வர்ற குழந்தை தானே, எத்தனை குழந்தை பிறந்தாலும் எல்லா குழந்தையும் நான் கொண்டு வந்து உன்கிட்டயே கொடுத்துடுறேன்ப்பா, நீ அவளை விட்டுடுன்னு சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, கம்சன் தங்கையை வந்து கொல்லாம விட்டுடுறாரு. ஏன்னா வசுதேவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல்லின் வேந்தர், சொன்ன வாக்கு அப்படியே காப்பாற்றுவாராம். அது மட்டும் இல்ல, அவர் ரொம்ப புத்திசாலித்தனமா இங்க என்ன சொல்லுவாரா, நீ எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, ஒரு அரசன், எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணம், எல்லாருக்கும் உன்னை பார்த்தாலே பயப்படுவாங்க. அப்படி ஒரு பெரிய மாவீரன் நீனு, எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. நீ உன்னுடைய தங்கையவே கொன்னுட்டா இந்த உலகம் முத்தார்ல உன்னை பத்தி என்ன பேசுவாங்க, அவதூறு பேசுவாங்களே கம்சா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, ஓகேன்னு சொல்லிட்டு அவர் மனம் மாறி தங்கையை உயிரோட விட்டுடுறாரு. சோ அதுதான் ஒரு மனுஷனுக்குள்ளாரியே தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள். நமக்குள்ளேயே அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. நம்ம காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமா இருக்கும், அந்த நேரம் ஆக ஆக ஆபீஸ் டென்ஷன் அதெல்லாம் ஆகும்போது பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுரன் அப்படியே வெளியில வருவான். சோ அததான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகின்றோம். வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनं शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति पदान्तिकं। वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधाकृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिय। पांचकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदन्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। पुरवे गौरचंदिराय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामी नित्य नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे
निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ षोडशो अध्याय दैव असुर संबत विभाग योग। हरे कृष्ण मतलब श्री भगवान उवाच अभयं सत्त्व संशुद्धिर् ज्ञान योग व्यवस्थितः दानं तमस् चैक्यश्च स्वाध्यायस्तव आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस् त्यागः शान्तिर् अभीशुनं तया भूतेष्व अलोलुप्त्वं मार्तवं ह्रीर् असाबलम् तेजग क्षमा त्रुधि सौषम् अत्रोहो नादिमानिदा भवन्ति संपदम दैवीम अभिजातस्य भारत। हरे कृष्ण मनस। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இப்ப பகவான் இந்த தெய்வீக அசுர இயல்புகள் பார்த்தோம் இல்லையா? ஒரு தெய்வீக இயல்புடைய மனிதன் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்றத பத்தி சொல்றார். அவங்க கிட்ட பயம் இருக்காது. ஏன்னா நான் ஒரு ஆத்மா, பகவான் பரமாத்மா, அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதை பார்த்து நம்ம பயப்படணும்? எல்லார்கிட்டையும் பகவான் பரமாத்மாவாக பெற்றிருக்கின்றார். அப்போ அங்க பயம் இருக்காது. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், அகத்தூய்மை, புறத்தூய்மை. தெய்வீக குணங்களை பத்தி நம்ம பார்ப்போம். உள்ளும் புறமும் சுத்தமாக இருக்குது. அடுத்தவங்க மேல உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் இருக்குது. அடுத்தவங்களை பார்த்து அந்த காழ்ப்புணர்ச்சி, கோபம், பயம், பொறாமை அதெல்லாம் இல்லாம இருக்கிறது. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், பகவானை பற்றி தெரிந்து கொள்ளுதல், நம்முடைய நிலை என்ன, எதற்காக இங்க வந்திருக்கோம், மீண்டும் நம்ம பகவானை சென்றடைவதற்கு என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறது. தானம், சுய கட்டுப்பாடு. தானம் நம்ம பார்க்க போறோம். 4 வர்ணங்கள், 4 ஆசிரமத்தவர்கள் செய்யக்கூடிய 3 முக்கியமான விஷயங்கள்: தானம், தவம், யக்ஞம். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். யாகம் செய்தல், நமக்கு கலியுகத்திற்கு உகந்த யாகம் நாம சங்கீர்த்தனம் பார்க்கிறோம். வேதங்களை கற்றல், பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்காக வேதங்களை கற்றல். தவம் இருப்பது, நம்ம அடுத்து பார்க்க போறோம். தவம்னா என்ன? சொல், வாக்கு, உடல், இந்த 3த்துக்கும் உண்டான தவம் பார்க்க போறோம். மனம், அதெல்லாம். எளிமையா இருக்கிறது, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். அஹிம்சை, எல்லா உயிர்களிடத்தும் ஒரு பாசமாக இருக்கிறது. ஒரு வாஞ்சையோட யாரையும் கஷ்டப்படுத்தாம. வாய்மை, உண்மையை மட்டுமே பேசுவது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபம் இல்லாம இருக்கிறது. எதற்கு நமக்கு கோபம் வரும்? எல்லாரிடத்துலயும் பகவான் பரமாத்மாவாக இருக்காருன்ற அந்த ஞானம் வரும்போது கோபப்பட மாட்டோம். துறவு, பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்வது. துறவுனா உடனே ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய டியூட்டி எல்லாம் விட்டுட்டு ஓடி போறது கிடையாது. சோ பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டே அதில் வரக்கூடிய விளைவுகள் மீது ஒரு சனமும் நமக்கு பற்றில்லாமல் இருக்குது. சாந்தி, அமைதி. இதை முடிச்ச உடனே அதை முடிச்ச உடனே அது அப்படி இல்லாம நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல திருப்தியுற்று இருப்பது சாந்தி. அப்பதான் மனம் அமைதியாக இருக்கும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. மற்றவங்களை சொல்றதுக்கு முன்னாடி நான் கிளியரா இருக்கணும். அடுத்தவங்களை பத்தி குற்றம் காண்பதுல விருப்பம் இருக்கக்கூடாது நமக்கு. அது தெய்வீக குணம். ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா இதன் மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம் என்கிட்ட என்ன குணம் இருக்கு, எதை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. எல்லா உயிர்களின் மீதும் கருணையோடு இருக்கிறது. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, பேராசையை கொஞ்சம் குறைக்கிறது இல்ல, விடுபட்டு இருக்கிறது. அப்பதான் நமக்கு அந்த வீழ்ச்சி இருக்காது. இல்லைன்னா அந்த காமம் திருப்பி நம்மளுடைய வீழ்ச்சிக்கு போயிடும். கண்ணியமாக இருக்குது, எல்லாரிடத்திலும் கண்ணியமாக இருக்கிறது. தவறு செய்தால் அதற்கு வெட்கப்பட வேண்டியது. மன உறுதி, நிலையாக இருக்கிறது.
வீரம், மன்னிக்கக்கூடிய தன்மை, தைரியமாக இருப்பது, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். யாருக்கிட்டையும் அது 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 அந்த ஒரு காரணம் வந்துச்சுனாக்கா நமக்குள்ள அந்த கான்ஃபிளிக்ட்ன்றதே இருக்காது. இதெல்லாம் வந்து தெய்வீக இயல்புடைய மனிதர்களை சார்ந்த குணங்கள் அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். 4வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. शम्भो दर्भो अभिमानश्च क्रोधः पारुष्यम् एव च अज्ञानं साभिजातश्च पार्थसम्पदम् आसुरीम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, நான் தான் இதெல்லாம் செய்யறேன், நான் தான் கட்டுப்படுத்துபவன், நான் தான் இதோட பெரிய நான் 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 அந்த தற்பெருமை அகந்தையோட இருக்கிறது. வீண் அபிமானம், அந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்காது, ஆனா நம்மளாம் நினைச்சுக்குவோம், ஓ அவங்க அப்படி நினைச்சிருப்பாங்களோ இப்படி நினைச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு நம்மள யாரும் கருத்து கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நம்மளா போய் அங்க ஆஜராகிறது. கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது கொடூரமான ஒரு இது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது, அது கஷ்டம்னா உடனே இந்த பிசிக்கல் இதெல்லாம் மட்டும் இல்ல, இருந்தாலும் வார்த்தையாலே கொல்றது, அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். கொடூரம், அறியாமை, நம்மளுடைய இந்த நிலைமை என்னன்றதே தெரியாம நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசுறது. மெயினா பாத்தீங்கன்னா இந்த அருவவாதிகள், மாயாவாதிகள் ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றத கிருஷ்ணர் எங்க சொல்றார். சாமிநாதன் பிரபுஜி நீங்க கூட ட்ரை பண்ணலாம், உங்களால முடியும்னா படிக்கலாம். हरे कृष्ण ஹரே கிருஷ்ண பிரபுஜி. दैवी संपत् विमोह निबंधा सुर मद मासु संबदम दैवी अभिजातो असी पांडव। ஹரே हरे कृष्ण கிருஷ்ண பிரபுஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த குணங்கள் எல்லாம் நம்மள பாத்தீங்கன்னா பற்றற்று நம்ம செய்யும் போது நம்ம என்ன பண்றோம், முக்தி பெற்று பகவானிடத்தில் செல்கின்றோம். ஆனா அசுர குணங்கள் நம்மள என்ன பண்ணும், திருப்பி இதுல வந்து பந்தப்படுத்தும். பாண்டுவன் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கின்றாய். சோ அவர் என்ன சொல்றார், அர்ஜுனா நீ வந்து தெய்வீக குணங்களோட பறந்திருக்கின்றாய், அதனால உனக்கு வந்து இந்த அசுர குணங்கள் வந்து இல்ல, அதனால நீ இங்க பந்தப்பட மாட்டாய், நீ முக்தி பெற போகின்றாய் அப்படின்றத அவர் சொல்லாம சொல்றார். 6வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. औ औ ऊर्ध्वसर्गौ लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्तम् आसुरं पार्थ मे शृणु। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண பிரபுஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள். அந்த குணங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தெய்வீகமானவர்கள். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நம்ம பார்த்தோம் எத்தனை குவாலிட்டி சொன்னார் பகவான். இப்ப அசுர குணங்களை நம்ம அசுரர்களோட குணங்களை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். இங்க பாருங்க, இவங்க கிட்ட எல்லாம் கருணை என்பதே கிடையாது இல்லையா. திருடன், பெண்களை மானபங்கப்படுத்துபவன், குழந்தைகளை கூட கொன்றுவிட்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து செய்யறதுக்கு போயிடுவாங்க. தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கும் அவங்க போக ஆரம்பிச்சிடுவாங்க. 7வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण निवृत्तिं स जन नव असुर नौ सौसम नाभि सासरो असंधियन தேசு வித்தியதே। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. சோ இந்த அசுரத்தனமான குணம் உள்ளவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு தெரியாது. அவங்க கிட்ட ஒரு தூய்மை இருக்காது, முறையான நடத்தை ஒழுக்கம் இருக்காது, அவங்க கிட்ட வந்து வாய்மையும் இருக்காது. எல்லாம் ரொம்ப முக்கியமான குணங்கள். அது எதுவுமே வந்து அந்த குணம் உள்ளவர்கள் இடத்தில், அசுர குணம் உள்ளவர்கள் இடத்தில் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. असत्यम् अप्रतिष्ठं ते जगत् சாரி. आहनीश्वरम् अपरस्पर सम्भूतं किम् अन्यत् काम हैदुकम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். யாரு? இந்த அசுரகுணம் உடையவர்கள், மாயாவாதிகள். இந்த உலகமே பொய், அதுல வந்து என்ன அந்த ஒரு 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 அஸ்திவாரம் என்றதே கிடையாது, ஒரு ஒரு பண்பே என்ற ஒரு பேஸே கிடையாது.
இதை யார் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள்? அவர்கள் கடவுள்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது, இந்த உலகமே காம இச்சையால் உண்டாக்கப்பட்டது, காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்று மற்ற ஒரு குரூப் சொல்லுது. இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் அவர்களுக்கு தோன்றினது போல தான் தோன்றித்தனமாக பேசுறாங்க. சாஸ்திரத்தை படிக்கிறது கிடையாது, அதுல இருக்கிறத புரிந்து கொள்வது கிடையாது. நமக்கு என்ன தோன்றதோ அது போல பேசுறாங்க. அதனாலதான் நம்மளுடைய பிரபுபாதர் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், பகவத்கீதை உண்மை உருவில் கிருஷ்ணர் என்ன நோக்கத்தோட அர்ஜுனனுக்கு அந்த ஞானத்தை கொடுத்தாரோ அதுல இவங்க சொல்றாங்க. 9வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதம் ஹரே ஸ்ரீ கிருஷ்ண. அவஸ்தய நஷ்டாத்மனோ அல்ப வித்ய பிரவர்த்தந்த் விக்ர கர்மாணி கசாய ஜகதோ அகிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி, இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இத பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த அறிவில்லாத மக்கள் யார்? இந்த மாயாவாதிகள். அது போல அந்த ஆத்ம ஞானம் இல்லாதவர்கள், தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பல கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் பிரபுஜி. என்னென்ன அந்த கொடூரமான செயல்கள், தவறான செயல்கள்ன்றத நம்ம பார்க்கலாம். காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பம் மான மதான்விதாக மோகாட் துரீவாசத் பிராகான் பிரபத்தந்தே அசசி பிரதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசுர தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, திருப்தி அடையாத, அதுல சாட்டிஸ்பாக்சனே இல்ல, அந்த மாதிரியான திரும்ப திரும்ப அனுபவிக்கணும்ன்ற ஆசைப்படக்கூடிய அந்த காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். தான் என்ற அகங்காரம், கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தூய்மை இல்லாத ஒரு விரதங்கள் செய்து அதுல நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். நம்மளுடைய டெம்பிளோட இதுபடி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இஸ்கான்ல சொல்லக்கூடிய 4 பிரின்சிபிள்ஸ் கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணது என்ன அப்படின்னாக்கா, தகாத பாலுறவை தடுத்தல், நோ இலிசிட் ரிலேஷன்ஷிப், நோ கேம்பிளிங் சூதாடுவதை தவிர்த்தல், நோ இன்டாக்சிகேஷன் மது அருந்துதல் கூடாது, நோ மீட் ஈட்டிங் இந்த புலால் உணவு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு 4 பிரின்சிபிள்ஸ். அதை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்திருக்கோம். 11வது 12வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சிந்தம் அபரிமேயாம் ச பிரயாளாந்தம் உபாஸ்ரித காமோ பகவோ பரமா ஏவ வத் ஏதாவது இதி ஏதாவத் இதி நிச்சிதா ஆசா பாச சைதர் பத்த காம குரோத பிராயண ஈசாந்தே காம முகர்தம் அந்யா ஏ சோனர்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்த மனித நாகரிகத்தோட முக்கிய தேவை பாத்தீங்கன்னா அந்த புலன்களுக்கு யார் இதெல்லாம் பண்றாங்க? அந்த மாயாவாதி. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. நம்மளுடைய இந்த புலன்களை திருப்தி செய்வது, இந்திரியங்களை திருப்தி செய்யறது, எதெல்லாம் பாக்குறோமோ அதை வாங்கணும்னு நினைக்கிறது. அப்ப அதற்காக ஓடிக்கொண்டே இருப்போம் வாழ்க்கை ஃபுல்லா. அப்ப நம்ம எதுலயும் சந்தோஷப்படவே மாட்டோம், ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. சோ அதனால நம்மளுடைய கவலைகளோட லிஸ்ட் நீண்டு கொண்டே போகின்றது. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு, அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை அடையணும் அதை அடையணும் அப்படின்னு போயிட்டே இருக்கும். அப்ப நம்மளுடைய ஆசைகள் பாத்தீங்கன்னா எல்லையே இல்லாம நிறைய கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, நமக்குன்னு ஒரு காமம் கோபம் அதுல மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அசுரத்தன்மை கொண்டவர்களுடைய குணங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அவங்க பாத்தீங்கன்னா திருப்தியே அடைய முடியாத அந்த காமத்துல தஞ்சம் அடைகின்றார்கள். அது மட்டுமல்லாம அவர்களது கவலைகள் அளக்க முடியாததாக போய்கொண்டே இருக்கின்றது. இந்திரியத்தை சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்றது மட்டும்தான் அவங்களுடைய தேவையா நினைச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால நூற்றுக்கணக்கான கயிறுகளால் அவர்கள் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி புலனுகர்ச்சிக்காக அநியாயமான செயல்களில் அவர்கள் செல்வத்தை சேர்த்து கொண்டே போகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 13, 14, 15 பிரபுஜி வாசிங்க.
हरे कृष्ण माताजी। हरे कृष्ण इदम् प्रभुजी। अद्य मया लब्धम् इमं प्राप्स्यो मनोतरम् इदम् अस्तीदम् अभिमे भविष्यति पुनर्धनम् असौ मया हतं शत्रून् अनिष्ये साबरान् अभि ईश्वरो अहं भोगी चित्तो अहं बलवान् सुखी आट्यो अभिजवान् अस्मि को अन्यो अस्ति सदृशो मया यक्ष्ये तास्यामि मोदिष्य इत्याज्ञा यज्ञानं विमोहिताः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைகின்றேன், அடைய போகின்றேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். இந்த அசுரத்தனமான இருக்கவங்களோட இது எப்படி போகுதுன்னு பாருங்க இல்லையா? செல்வத்தின் பின்னாடி போகுது, இல்லைனாக்கா எனக்கு இன்னைக்கு இருந்த எதிரியை கொன்னுட்டேன், திருப்பி நாளைக்கு வரவனையும் நான் கொல்லுவேன், இந்த மாதிரியான ஒரு அசுரத்தனமான இதுல போய்கிட்டே இருக்கு. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். நான் தான் கட்டுப்படுத்துபவன், நான் தான் உரிமையாளன், நான் தான் அனுபவிப்பாளன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கு. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் தான் ரொம்ப பலசாலின்னு நினைச்சுக்குவான் யாரு? இந்த ஆசுரத்தனம் உள்ளவர்கள். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக இத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். பகவானுடைய நான் பண்றேன்னு நினைக்கிறது பதிலா அந்த பண்றதுக்கு உண்டான மூல பொருள் எங்க இருந்து கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் பகவான் கிருஷ்ணர். சோ நம்மளுதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே இங்கே எடுத்து இங்கே தான் கொடுக்கப்படுகின்றது இல்லையா? இவ்வளவு செல்வங்களை சேர்த்து யாராவது மரணத்துல இருந்து எஸ்கேப் ஆக முடியுமா? யாருமே மரணத்துல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. அப்ப அந்த இடைப்பட்ட காலத்தில், இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் என்னால் எது நல்லதோ அதை நான் செய்யறதுக்கு ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு நான் தான் பெரிய ஆளுன்னு நம்ம இது பண்ணணும், அது அறியாமைதான், மூடத்தனம் தான். இந்த கம்சன் என்ன நினைச்சான்? இந்த தங்கையை கொண்டுட்டேன்னா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சான். எவ்வளவு பெரிய அறியாமை! பகவான் எழுதினதை ஏதாவது மாற்ற முடியுமா? அவர் யாரையாவது முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது போல காப்பாற்றணும் முடிவு பண்ணிட்டா யாராலையும் கொல்லவும் முடியாது. பரீட்சித் மகாராஜ் அவருடைய கருப்பையில இருக்கும்போது ஆஹ் நம்மளுடைய ஆஹ் துரியோதனோட நண்பன் என்ன பண்ணாரு? பிரம்மாஸ்திரத்தை கருவிலே அழிக்க ட்ரை பண்ணாரு. பகவான் காப்பாத்தணும் முடிவு பண்ணிட்டா யாராவது ஏதாவது பண்ண முடியுமா? சோ பகவான் எப்பவும் இருப்பார். சோ அது போல நான் தான் கடவுள் நினைக்கிறான். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இங்க பாக்குறது ஹிரண்ய கஷிபுன்னு பாக்கணும். ஹிரண்ய கஷிபு இருக்கிற சமயத்துல எல்லாருமே பிரபஞ்சம் முழுவதும் ஹிரண்ய கஷிபு வாழ்க அப்படிதான் சொல்லணும். ஆனா பார்த்தா தன்னுடைய மகன் 5 வயது குழந்தையான பிரகலாத் மகாராஜர் குருகுலத்துக்கு அனுப்பி வைக்கிறார். அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் ஹரிஹரி ஹரிஹரின்னு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு. ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம காதுல ஏதாவது என்ன விழுதோ அதை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம அதை பத்தின ஞானம் தான் இருக்கும். ஏதாவது நம்ம கேட்காத ஒரு விஷயத்த பத்தி நம்ம யூகிக்க முடியாது. இரண்யகசிபுவோட டைம்ல அண்ட சராசரம் ஃபுல்லாவே எல்லாரும் இரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்றாங்க. ஹரின்ற நாமத்தை யாருமே உச்சரிக்கல. அந்த சமயத்துல எப்படி பிரகலாத் மகாராஜ் ஹரியோட நாமத்தை சொன்னார்ன்றது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இரண்யகசிபு. அதனால எல்லா கஷ்டங்களையும் கொடுத்தார். ராவணன் என்ன நினைச்சான்? நான் பெரிய பலசாலி அப்படின்னு நினைச்சான். ஆனா அவனிடம் இருந்த அந்த தவறான ஒரு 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 பண்பால என்ன ஆச்சு? அவனுடைய உயிரே போயிடுத்து நம்ம பார்க்கணும். சோ இந்த அறியாமையில் மூழ்கி இருப்பவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் தானங்கள் செய்கின்றேன், நான் தான் யாகம் செய்கின்றேன் ஒரு இதுல இருக்காங்க. 16வது 17வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி अनेक வாசிங்க. सिद्ध विप्रा अनेक सिद्ध विप्रान्तां मोहजाल समावृताः प्रसक्ताः कामभोगेषु वदन्ति नरके असुषौ आत्मसम्भाविताः तप्ता तनमान मदान्विताः यजन्ते नाम यज्ञेष्टे तम्बे नामिति पूर्वकम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பு புற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தின் பலனாக புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். இந்த மாதிரி நிறைய கவலைகள் இருக்கிறதுனால அந்த மோகம் அப்படின்ற வலை, அந்த ஆசை பேராசைன்ற வலையில மாட்டிக்கிறதுனால புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி
அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல நிறைய பற்றுடையவர்களாக மாறி நரகத்துல வீழ்ச்சியடைகின்றார்கள். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். நம்ம வந்து அந்த தானம் செய்த நிர்காவோட வீழ்ச்சியை பார்த்தோம். நான் தானம் பண்றேன்னு நினைச்சாரு, பிராமணர்கள் கிட்ட யார்கிட்ட தானம் கொடுத்தாரோ அவங்க கிட்ட இருந்தே அவருக்கு சாபம் கிடைத்ததுன்னு பார்க்கிறோம். சோ அதனாலதான் பக்தன், கிருஷ்ண பக்தன் வந்து என்ன நினைப்பாரு அப்படின்னாக்கா, எல்லாத்தையும் வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சு அவங்க செய்வாங்க. சோ தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கக்கூடிய இவர்கள் சில சமயத்துல எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம கர்வத்தோட அவங்க வந்து யாகங்கள் செய்யறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் பிரபுஜி. 18. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அகங்காரம் பலம் தர்பம் காமம் குரோதம் ச சம்சிதாக மாம் ஆத்ம பரதே தேகு பிரத்விஷந்தோ அப்யா சுகை சுய அப்யசூயகாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதனால யாருக்கெல்லாம் இந்த அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்துல மூழ்கி இருக்காங்களோ அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த சொந்த உடல்களிலும் மற்றொரு உடல்ல வீற்றிருக்கக்கூடிய பரமாத்மாவை தவறான ஒரு ரீதியில புரிந்து கொள்கின்றார்கள். இங்க நீங்க பாத்தீங்கன்னா சிசுபாலனுக்கு வந்து கிருஷ்ணரை பார்த்தாலே ஆகாது. ஏன்னா சிசுபாலன் பிறக்கும் போது ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்காரு. பிளஸ் அவருக்கு வந்து மூன்றாவதாக ஒரு கண்ணு இருக்கு, அந்த கண்ணோட பிறக்கிறார். அப்ப அவங்களோட தாய் சிசுபாலனுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு சொந்த அத்தை. ஆஹ் தன் அப்பா கூட பிறந்த சொந்த அத்தை. அப்ப அத்தையோட குழந்தை இந்த மாதிரி ரொம்ப பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு குழந்தை. அது மட்டும் இல்லாம ஒரு 3 கண்களோட வருது. அப்ப ஒரு அசரீரி கேக்குது, யாரு வந்து இந்த குழந்தைய தொடும்போது அந்த குழந்தைக்கு இருக்கிற இந்த கண்ணெல்லாம், அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கண்ணுக்கு மறைஞ்சு போயிடும், அது போல அது அழகா மாறிடுதோ, அந்த அந்த ஒருத்தரோட கையாலதான் இந்த குழந்தைக்கு மரணம் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி கேக்குது. எல்லாரும் குழந்தைய தொட்டு பாக்குறாங்க, குழந்தை அப்படியேதான் இருக்கு. ஆனா கிருஷ்ணர் எப்போ வந்து அந்த குழந்தைய தொடுறாரோ, சிசுபாலன் குழந்தையா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்பரிசம் பட்ட அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அழகா மாறிடுது, கண்ணு எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய அத்தைக்கு வந்து சிசுபாலனோட தன் தாய்க்கு வந்து சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம். என்ன அப்படின்னாக்கா, சந்தோஷம் என்ன, குழந்தை அழகா மாறிடுச்சு, கண்ணெல்லாம் காணாம போயிடுச்சு, அந்த விகாரமா இருக்க ரூபம் மறைந்து விட்டது. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, என்னுடைய அண்ணனோட பையன் கையாலேயே குழந்தைக்கு வந்து மரணம் வந்துருமா அப்படின்னுட்டு அவங்க அழுறாங்க. அழுதுட்டு கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாங்க, கிருஷ்ணா என்னோட குழந்தைய நீதான் வந்து இது பண்ணணும் அப்படின்னும் போது அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அத்தை ஓகே நீ கேக்குறன்றதுக்காக நான் ஒத்துக்கிறேன். 100 தடவை அவன் வந்து என்னை திட்டும் போது நான் பொறுத்துக்குவேன். அதுக்கு மேல அவன் ஏதாவது சொன்னான்னா அந்த அந்த உயிர் வந்து நான் கேரண்டி இல்லைன்னு சொல்லிடுவேன். அப்ப இவங்க வந்து இந்திரபிரஸ்தம், துரியோதனன் வந்து ரொம்ப கேவலமா ஒரு இடத்தை கொடுக்குறார் பஞ்ச பாண்டவர்களுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்திரலோகத்தை செய்யக்கூடிய அந்த விஸ்வகர்மா மூலமாக கிருஷ்ணரின் உதவியோட இவங்க வந்து அந்த இந்திரபிரஸ்தத்தை வந்து உருவாக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. அப்ப அதுல வந்து யஜ்ஞம் பண்ணும்போது அந்த யஜ்ஞ மரியாதை, அந்த பூரண கும்ப மரியாதைன்னு சொல்லணும்னா அதை யாரு வந்து யாருக்கு கொடுக்கறதுன்னு அங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அங்க எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லா அரசர்களுமே வந்திருக்காங்க. அப்ப அந்த வம்சத்தோட மூத்தவர் வந்து பீஷ்ம பிதாமகர்கிட்ட கேக்குறாங்க, யாருக்கு வந்து இந்த மரியாதை கொடுக்கணும்னு. பீஷ்ம பிதாமகர் சொல்றாரு, வேற யாரு, சாட்சாத் பகவான் கிருஷ்ணர், அவருக்கு தான் இந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா சிசுபாலன் வந்து அந்த அவையில இருக்கான். அவர் என்ன பண்றாரு, சிசுபாலன் வந்து கிருஷ்ணர் வந்து திட்டுறாரு, அவதூறாக அசிங்கமா திட்டுறாரு. இவன் வந்து யாதவ குலத்துல பிறந்தவன், இவன் ஒரு அரசனா, இவன் வந்து எப்படி உயர்ந்தனாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒண்ணா சொல்லிட்டே வர்றாரு. கிருஷ்ணர் பொறுமையா இருக்காருன்னா அத்தைக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. 100 தடவை திட்டி முடிச்சுட்டாரு. 101வது தடவையும் வந்து கிருஷ்ணரை திட்டும் போது பாத்தீங்கன்னா அவர் என்னவோ அமைதியா தான் இருந்தாரு. ஆனா என்னாச்சு, சக்கரத்தாழ்வார் என்ன பண்றாரு, சிசுபாலனை கொன்று விடுகின்றார். அந்த எல்லாரும் இருக்கக்கூடிய அந்த அவையில வந்து இந்த இது வந்து நடக்குது. அப்போ இதுல வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னாக்கா, இந்த அசுர குணம் உள்ளவர்கள் தனக்கு உள்ளார இருக்க பரமாத்மாவை உணர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் நம்மளுடைய மற்றவர்களுடைய ரூபத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலையும் ஆத்மா பரமாத்மா இருக்குன்னு நம்ம படிக்கிறோம். அப்ப ஏன் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், இந்த ஞானத்தை அறிந்து கொள்வதன் மூலமாக. நம்ம இடத்துல நம்ம ஒரு ஆபீஸே போறோம், சக ஊழியர்கள் இருப்பாங்க,
இது நாள் வரைக்கும் அவங்கள நம்ம வேற மாதிரி பார்த்திருப்போம். ஆனா இதை படிச்சதுக்கு அப்புறம் நம்ம அவங்கள பார்க்கக்கூடிய விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவங்க கிட்ட வேற மாதிரி நம்ம நடப்போம். அப்ப அங்க ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் நமக்குள்ள எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்ப நமக்கு அங்க பிரச்சனையே இருக்காதுன்னு பாக்குறோம். ஏன்னா தெய்வீக குணம் உள்ளவர்கள் யாரிடமும் மரியாதையே எதிர்பார்க்க மாட்டாங்க. நான் யாரு? நான் ஒரு அற்ப பிறவி. நான் வந்து பகவான மாதிரி நானும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால சரி போப்பான்னு என்னை கொண்டு வந்து இந்த துக்காலயம் அசாஸ்வத்துல விட்டுட்டாரு. நானே ஒரு அற்பமான ஒரு பிறவி. அதுல எனக்கு என்ன ஒரு அகங்காரம் இருக்க வேண்டியிருக்கு இல்லையா? எனக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம் பக்தர்கள். அசுரர்களுடன் தன்மை வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த அசுரர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, தனக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை மட்டுமல்ல, மற்றவர்கள் இடத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் அவர்கள் வந்து மதிப்பது கிடையாது. அந்த ஞானம் இல்ல அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। तान् अहं विशत क्रूरान् संसारेषु नरतामनां क्षिपां यतस्परम् अशुभान् आसुरीस् एव योनिषु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். எப்ப பார்த்தாலும் பொறாமை, தனக்கிட்ட என்ன இருக்கோ அதை பத்தி சந்தோஷம் இல்லாம அவங்க கார் வாங்கிட்டாங்க, நானும் என்னுடைய இந்த விரலுக்கு ஏத்த வீக்கம் நம்ம சொன்னோம் இல்லையா, அதை விட அதிகமா நம்ம இது பண்ணி பின்ன அதுக்கு பின்னாடி ஓடி பகவானுடைய கான்செப்டே இல்லாம இருக்கிறது, தன்னுணர்வு இல்லாம இருக்கிறதுலாம் ஒரு தவறான செயல். சோ பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும், அந்த கருணையே இல்லாம இருக்கக்கூடிய மனிதர்கள் எதுக்கு நம்ம அதுக்கே மனுஷனா பிறக்கணும்? அதுக்கு நம்ம விலங்குகளாவே இருந்துக்கலாம். வெறும் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்கு விலங்காவே இருந்து போயிருக்கலாமே. அதனால என்ன பண்றாரு பகவான்? ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அந்த மாதிரி குணங்கள் இருக்கவங்கள நீ அங்கேயே போய் சந்தோஷமா இருப்பான்னு அவர் என்ன பண்றாரு? அமுச்சு விட்டுறாரு. சாப்பிட்டுட்டே இருக்கணும், ஓகே பண்ணியா போயிடு. எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு காமத்தோட இதுல இருக்குது, ஓகே அவனுக்கு அதுதான் உனக்கு முக்கியம் பிரதானம்னா அப்ப நாய் குணமா போயிடுறது. அந்த மாதிரி நம்மள என்ன பண்றாரு? நிரந்தரமான அசுர இனங்கள் உள்ளக்கூடிய இதுல வந்து தள்ளி விடுகின்றார் பகவான் அப்படின்றத வந்து நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். 20வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे आसुरीं योनिम् आबन्न मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान् यतमां गतिम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தேகவர்கள் என்றுமே என்னை வந்து அடைய முடியாது. நமக்கு இந்த மாதிரியான குணங்கள் இருக்கிறதுனால பகவான் இடத்துல நம்ம போய் சேரவே முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். கொஞ்சம் கொஞ்சமா வந்து யாரும் ரொம்ப வெறுப்பா இருப்பாங்களோ அந்த இடத்துல வந்து மூழ்கப்படுகின்றார்கள். 21வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. त्रिविधं नरकस्येतं वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तथा लोभस् तस्मात् एतत् त्रयं त्यजेत्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. காமம், கோபம், பேராசை ரொம்ப முக்கியமா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய 3 கதவுகள். இதெல்லாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த அசுர குணங்களை நாம் விடுத்து தெய்வீக குணங்களை நமக்குள் வளர்த்து கொண்டு பகவானை நோக்கி செல்கின்றோம். அதற்காக தான் நம்ம இப்ப வந்து பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ நமக்கு வந்து தேவையற்ற இந்த காமம் இருக்கக்கூடாது, பற்று அதிகமா, மோகம், கோபம். காமம்னா வேற இது மட்டும் கிடையாது, அந்த அந்த பாலுணர்ச்சி மட்டுமல்ல, மற்ற எந்த ஒரு இது எடுத்தாலும் அது மேல அதீதமான ஒரு இது இருக்கு இல்லையா, பேராசை, கோபம். இது 3மே நம்மள கொண்டு போய் நரகத்துக்கு தான் விடும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். இந்த மாதிரியான தவறான விஷயங்களை அவர்கள் துறக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। एतैर् विमुक्त कौन्तेय तामोत्वारैः किरिभिर्नर आसरत्यात्मन श्रेयस् ततो याति परां गतिम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். அந்த நரகத்துல இருந்து தப்பிச்சவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து இந்த ஆத்ம ஞானத்துக்கு உண்டான என்னெல்லாம் நம்ம செய்யணுமோ, நல்ல விஷயங்களை செய்யணுமோ செய்து பரம இலக்கான பகவானை, நம்மளோட அல்டிமேட் கோல் என்ன? சர்விங் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். பகவானுக்கு சேவை செய்வது மட்டுமே நம்மளுடைய பரம இலக்கு. சோ நம்ம அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் அவரை ஏற்றுக்கொண்டு அவரிடம் சரணடைதல். ஸ்டடி ஆஃப் வேதா, வேதங்களை படித்துக்கிறது. நம்ம ரீட் யஜுர் சாம அதர்வண வேதம் படிக்கிறது கஷ்டம், புரிந்து கொள்வதும் கஷ்டம். நமக்கு கிடைச்சிருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 5வது வேதமான பகவத்கீதை.
பகவத்கீதை, பாகவதம் படிப்பது. ஆஸ்டரிட்டி, தவங்களை மேற்கொள்வது. அந்த தவங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்மளுடைய சொல் வந்து சுத்தமாக இருக்கணும், நம்மளுடைய செயல்கள் சுத்தமாக இருக்கணும், இந்த மனசு சுத்தமா இருக்கணும், இந்த உடலுக்கு உண்டான தவம். அந்த தவங்களை செய்யணும். என்னது? பகவானுடைய சேவகன் நான் அப்படின்ற அந்த இதோட நம்மளுடைய தவங்களை செய்யணும். சென்ஸ் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு, இந்த இந்திரியங்களை கட்டுப்படுத்துதல், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், பகவான் பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. இதெல்லாம் செய்யறதன் மூலமாக நாம ஃபைனலா நம்மளுடைய கடைசி அபோர்டு என்ன, நம்மளுடைய டெஸ்டினேஷன் என்ன? கோலோக விருந்தாவனம் சென்று பகவானுக்கு சேவை செய்தல். சோ அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்கப்பட்டிருக்கு. 23வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण यह प्रभु। शास्त्र विधिम उत्सृज्य वत्तते कामकारत न स सिद्धिम अवाप्नोति न सुगम न पराम गतिम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில், சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணாம நமக்கு என்ன தோணுதோ அது போல செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அவன் வந்து மெச்சூர் ஆகிறதும் கிடையாது, அதுல எந்த ஒரு சந்தோஷமும் அவனுக்கு கிடைக்க போறது கிடையாது. நம்ம எங்க இருந்து வந்தோம், எங்க போக வேண்டியும் அந்த ஞானம் இல்லாதனால பரம இலக்கியம் அடைய முடிவதில்லை. சோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மனம் போன போக்கில் செயல்படுவோரோட நிலை இதுதான். நம்ம அதுக்குனால என்ன பண்ணணும்? சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணணும். என்ன அது சாஸ்திர விதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவ்வளவு நாள் ஒரு நாளும் ஒரு அறிவுரைகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு பகவத்கீதையில இருந்து. அதை ஃபாலோ பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். அந்த 4 விதமான ஒழுக்க விதிகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம மனம் போன போக்குல போக கூடாது, மனசையும் கண்ட்ரோல் படுத்தி வைக்கணும். எது சரியோ அது கரெக்டா செய்யணும். ஸோ அதை செய்ய மறுப்பவன், செய்ய செய்ய மறந்தவன் இல்ல மறுப்பவன், செய்யாதிருப்பவன் பக்குவத்தையும் அடைய முடியாது, சுகத்தையும் அடைய முடியாது, பரம இலக்கியம் அடைய முடியாதுன்னு பார்க்கணும். இதுதான் கடைசி ஸ்லோகம். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। तस्मात् शास्त्र प्रमाणं ते कार्या कार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्र पितानोक्तं कर्म कर्तुम् इहार्हसि। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சோ நம்மளுடைய டியூட்டி எது இல்ல அப்படின்றத வந்து சாஸ்திரத்துல தெரிஞ்சுக்கணும். நம்ம அதுதான் பார்த்தோம் இல்லையா? 4 விதமான ஆசிரமங்கள், 4 விதமான வர்ணங்கள் இருக்குன்னு பார்த்தோம். ஒரு வர்ணத்திற்கும் ஒரு கடமை இருக்கு. அது போல நம்மளுடைய வர்ணங்கள் நமது பிறப்பின் அடிப்படையில் அல்ல. பிராமணனாகவே இருந்தாலும் சத்திரிய குணம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவன் வந்து சத்திரியன் தான், சத்திரியனுக்கு உண்டான வேலையை செய்யணும். எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர், அவர் வந்து பிராமணன், ஆனா வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்திரியருடையதான் அவர் பூண்டார். அது போல சத்திரியர்களாக பிறந்தவர்கள் பிராமண குணத்தை உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள்ன்றதை நம்ம பாக்குறோம். சோ நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய வர்ணங்கள், பிறப்பின் அடிப்படையில் கிடையாது. சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய கடமைகளை அவர் கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டார். பிராமணன் அந்த சத்துவ குணத்தை எடுத்து எல்லோருக்கும் ஞானத்தை கொடுத்து பகவானிடத்தில் கனெக்ட் பண்ணணும். அதுதான் வந்து பிராமணனோட இது. ஆன்மீக ஞானத்தை வளர்க்கணும், ஆன்மீக செயல்களை புரியணும். அதெல்லாம் சத்திரியன் எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும், ப்ரொடெக்ட் பண்ணணும் இல்லையா? சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணணும். வைஷ்யர்கள் என்ன பண்ணணும்? வணிகம் செய்து மற்ற சமூகத்தவர்கள் இணைந்து வாழ்வதற்கு உண்டான பொருட்களை ஈட்டுதல். கடைசியாக சூத்திரர்கள் எல்லா வர்ணத்தவருக்கும் வந்து தேவையான உதவிகளை செய்தல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா மற்ற வர்ணத்தவர்களும் சத்திரியர்களை காப்பாற்ற வேண்டும். சோ இதுதான் வந்து ஒரு வர்ணங்களை பகவான் பண்ணிட்டு அவரே சொல்றாரு, இதெல்லாம் நான் தான் ஏற்படுத்துறேன். சோ நம்மளுடைய கடமை எது இல்லை அப்படின்றத சாஸ்திரத்தோட விதிகள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு பகவான் கிருஷ்ணர், அவருடைய அண்ணனான பலராமர். இருந்தாலும் எல்லா வேதங்களோட வித்தும் வந்து பகவான் இருந்தாலும் அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய ஆன்மீக குரு சாந்தீப முனி அவரிடத்துல குருகுலம், குரு இருக்கக்கூடிய இடத்துல அங்க போய் வசித்தார். 63 நாட்களில் 63 ஆய கலைகளையும் கற்று தேர்ந்தார் பகவான் கிருஷ்ணர். சாக்ஷாத் பகவான். அவருக்கு கடமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இருந்தாலும் ஏன் அவர் இப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நமக்காக. அவர் ஒரு முன்மாதிரியாக இடுங்கள், எடுத்துக்காட்டாக இருங்கள் சொன்னார் இல்லையா செகண்ட் சாப்டர்ல. சோ ஒரு பிரம்மச்சரியன் எப்படி இருக்கணும், ஒரு கிரகஸ்தன் எப்படி இருக்கணும். 16,108 மனைவிகள் பகவான் கிருஷ்ணருக்கு. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியான மாளிகைகளை கட்டி கொடுத்தார்.
ஒரே சமயத்துல எல்லார் வீட்லயும் வந்து பகவான் வியாபித்து இருப்பான்னு பார்க்கும். சோ அவர் வந்து தி பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பகவான் கிருஷ்ணர். ஒரு ஒரு கிரகஸ்தன் எப்படி வாழணும்ன்றதை நமக்கு வாழ்ந்து காட்டுவார். ஸோ நம்ம என்ன பண்ணணும், கடமைகளை ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் சாஸ்திர விதிகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த விதிகளை நம்மளுடைய செயல்முறையும் படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். வாசிங்க பிரபுஜி. புஷ்டி. हरे कृष्ण माता जी। ஹரே ओम கிருஷ்ண. तत्सदिति श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे दैव असुर संपद विभाग योग नाम षोडशो अध्याय हरि ओम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் 16வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் பெயர் தெய்வீக அசுர இயல்புகள். தெய்வீக குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம், அசுர குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம். ஸோ அல்டிமேட்டா பகவான் கிருஷ்ணருக்கு சென்றடைவதுதான் நம்மளுடைய பரம இலக்காக இருக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதற்கப்புறம் வேதங்களை படித்தல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவங்களை செய்தல், யாகங்களை செய்தல், நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆன்மீக அறிவை வளர்த்து கொண்டு பகவானுடைய கோலோக விருந்தாவனம் செல்லுதல் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா பிரபுஜி இன்னைக்கு செஷனோட? ஹரே கிருஷ்ணா.